ஒரு பிச்சைக்காரி கோவில் வாசல்ல இருக்கும்போது ஒரு வயசானவன் அடிச்சு ஒதைக்கிறான், இங்க உட்காரக்கூடாதுன்னு. அப்போ அந்த பிச்சைக்காரி அழுவாள். ஒரு வெள்ளை புறா வந்து அவள் மடியில ஒரு விதை போடுது. அவள் அதை குடிசை பக்கத்துல நட்டுடுறாள். ஒரே இரவுல அங்க ஒரு மரம் வளருது. அந்த மரத்துல இருந்து நீல ஒளி வரும் பழங்கள். அவள் ஒன்று சாப்பிட்ட உடனே அவளுக்கு அருகில ஒரு ஜாயண்ட் பேர்டு உருவாகுது. அந்த புறா ஈகிள் சைஸுக்கு மாறிடுது. மக்கள் வந்து வியப்போட பாக்குறாங்க. அப்போ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அந்த பறவையை பிடிக்க ட்ரை பண்றாங்க. அதே சமயம் திடீர்னு அந்த கிராமத்துல மழை சரிய ஆரம்பிக்குது. உடனே அந்த ஜாயண்ட் பேர்டு மக்களை எல்லாம் தூக்கிட்டு சேஃப் ஏரியாக்கு போடுது. எல்லாத்தையும் காப்பாத்திடுது. பிச்சைக்காரி மட்டும் கண்ணீரோட சிரிக்கிறாள். அவள் சிரிப்புக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. இன்னும் இந்த மாதிரி கதை வேணும்னா கதைன்னு கமெண்ட் பண்ணுங்க.